friends, welcome back to my channel. சிக்கன் கிரேவி ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 1/2 kg சிக்கன் எடுத்து கழுவி வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூனு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கலாம். 1 டீஸ்பூனு பெப்பர் பவுடர் போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான சால்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் அதுக்கு தேவையானதை ஆட் பண்ணிக்கலாம். 3 டேபிள் ஸ்பூனு ஃப்ரெஷ் கர்டு, தயிர், நல்லா புளிக்காத தயிரை 3 டேபிள் ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். திக்கு தயிராக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு 1/2 hour மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். இதை அரைக்கிறதுக்கு 2 தக்காளி, ஒரு 10லேருந்து 12 முந்திரி பருப்பு, கொத்தமல்லி தலை கொஞ்சம், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணால் சீக்கிரம் ஃப்ரை ஆகிடும். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வணங்கிடுச்சு. இதில் இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி, கொத்தமல்லி தலை, முந்திரி பருப்பு இது எல்லாத்தையும் ஆட் பண்ண பேஸ்ட் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் வரமிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தூள் 2 டேபிள் ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு இது எல்லாத்தையும் நல்லா வணக்கி விடுங்க. இந்த மேரினேட் பண்ண சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 to 3 minutes நல்லா வணக்கி விடுங்க. இதுக்கு தண்ணி ஒரு 1/4 டம்ளர் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொஞ்சம் நேரம் ஒரு மூடி வச்சு ஒரு 15 நிமிஷம் வேக வைக்கலாம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே ஒரு 15 நிமிஷம் இதை நல்லா வேக வைக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிகிற அளவுக்கு இது நல்லா கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு 15 மினிட்ஸ் கழித்து திறந்து பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வெந்திருக்கும். சிக்கனும் நல்லா வெந்திருக்கும். உப்பு சரியாக இருக்கான்னு இந்த ஸ்டேஜில் பார்த்துட்டு பத்தலைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. கஸ்தூரி மேத்தி ஒரு டீஸ்பூன் எடுத்து நல்லா கையில் தேய்ச்சி விட்டு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா தூள் 1 டீஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. இது செய்கிறதும் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கொத்தமல்லி தலையை தூவி நிறுத்தி விட்டுடலாம். டேஸ்டான சிக்கன் கிரேவியை நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.